ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு வசுஸ் கிச்சன். இன்றைக்கி வெஜிடபிள் மசாலா உப்மா எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல ஒரு பேனை வச்சு அதோட 1 டீஸ்பூன் ஆயில் போட்டு நான் பென்சி ரவை எடுத்திருக்கேன். ஒரு 1/2 கிலோ எடுத்திருக்கேன். ஓகே, அது நல்லா வறுத்தெடுக்கணும். விடாமல் வறுத்துட்டே இருக்கணும், இல்லைன்னா அடி பிடிச்சிடும். ஓகே, முடிஞ்சது. இப்போ அதை தனியாக எடுத்து வச்சுட்டு நான் குக்கரில் பண்ணிகிட்டு இருக்கேன். நீங்கள் எந்த பாத்திரமாவது வச்சுக்கலாம். இப்போது தேவையான அளவு ஆயில் ஆட் பண்ணணும். இப்போது இதில் நான் ஆஃபாக பண்ணி வச்சுருக்கேன் முந்திரி பருப்பு. அது ஃப்ரை பண்ணி எடுத்துக்கணும். கோல்டன் கலர் வர வரைக்கும் ஃப்ரை பண்ணி எடுத்து தனியாக வச்சுக்கணும். இப்போது அதே ஆயிலில் கடுகு 1 டீஸ்பூன், உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு ஒரு 2 டீஸ்பூன் போட்டிருக்கேன். சீரகம் 1 டீஸ்பூன், இஞ்சி சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன் 1 டீஸ்பூன், கருவேப்பிலை, நீல வாக்கில் கட் பண்ணின ஆனியன் 2, இது நல்லா ஃப்ரை பண்ணணும். கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் ஃப்ரை பண்ணணும் கொஞ்சம். இப்போது இதோட க்ரீன் சில்லி, நீல வாக்கில் கட் பண்ணின க்ரீன் சில்லி ஆட் பண்ணணும். இதுவும் கொஞ்ச நேரம் ஃப்ரை பண்ணணும். நார்மல் உப்புமா பண்ணுறதை விட இந்த மாதிரி அப்பப்போ வெஜிடபிள் உப்புமா அந்த மாதிரி பண்ணால் டேஸ்டியாகவும் இருக்கும், கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும். இப்போது நான் 3 வெஜிடபிள்ஸ் எடுத்திருக்கேன். ஒன்று கேரட், பீன்ஸ், இன்னொன்று கார்ன். இந்த 3மே ஆட் பண்ணிட்டுருக்கேன். எல்லாம் சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். பீன்ஸ், கேரட்டு, இது பச்சை வாசனை போகிற வரைக்கும் கொஞ்ச நேரம் ஃப்ரை பண்ணணும். இப்போது ஒரு 2 டொமேட்டோ எடுத்து சின்னதாக கட் பண்ணி ஆட் பண்ணிகிட்ருக்கேன். நல்லா இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ½ டீஸ்பூன் மஞ்சள் தூள். நிறைய பேருக்கு உப்புமாவே பிடிக்காது. அப்படி இருக்கப்போ இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள்.
எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போது வெஜிடபிளுக்கு தேவையான அளவு 1 டீஸ்பூன் சால்ட் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போது நான் 2 கிளாஸ் ரவை எடுத்திருக்கேன். அதுக்கு 4 கிளாஸ் வாட்டர் ஆட் பண்ணிகிட்ருக்கேன். உங்களுக்கு இன்னும் சாஃப்டாக வேணும்னா இன்னும் ஒரு 1/2 கிளாஸ் கூடுதலாக ஆட் பண்ணிக்கலாம். நான் 4 கிளாஸ் தண்ணி ஆட் பண்ணிகிட்ருக்கேன். மீடியமாக இருக்கும் இது. இப்போது இதோட ஒரு 1/4 டீஸ்பூன் கரம் மசாலா பவுடர் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போது தேவையான அளவு சால்ட் போட்டு க்ளோஸ் பண்ணிவிடுங்க, பாயில் ஆகிற வரைக்கும். இப்போது பாயில் ஆகிடுச்சு. இப்போது நம்ம வறுத்தெடுத்த ரவை இருக்கு இல்லையா, அது டேஸ்ட் பண்ணி பாருங்கள் சால்ட் எப்படி இருக்குன்ட்டு. தேவையான ஆட் பண்ணிக்கோங்க. ஓகே, இப்போது பாயில் ஆகிட்டுருக்கு. இதோட வறுத்த ரவையை ஆட் பண்ணிவிட்டு மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கணும், இல்லைன்னா உருண்டை பிடிச்சிரும். இப்போது இதோட பொடியாக நறுக்கின கொத்தமல்லி ஆட் பண்ணணும். பிறகு இப்போது இதோட வறுத்த முந்திரி இருக்கு இல்லைங்களா, அது ஆட் பண்ணணும். ஆட் பண்ணிவிட்டு ஒரு 2-3 மினிட்ஸ் அப்படியே க்ளோஸ் பண்ணி வைக்கணும். இப்போது ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஓகே, இதோட காம்பினேஷனாக கோகோனட் சட்னி இருந்தால் ரொம்பவே நல்லாயிருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ரெடி ஆயிடுச்சு. இது உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.